Hello everyone and Assalamu alaikum. Welcome to Fairo's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் கொரோனானால் நம்ம உடம்பில் சேரக்கூடிய சளி இருமலை போக்குறதுக்கும் ஒரு அருமையான கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி செஞ்சாலே போதும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டோம். தண்ணி லைட்டாக சூடாகிட்ருக்கு. இதில் நம்ம 2 வெத்தலை ஆட் பண்ண போகிறோம். சின்னதுன்னா நீங்கள் 2 ஆட் பண்ணணும், ரொம்ப பெருசுனா 1 ஆட் பண்ணால் போதும். இதில் ஓரமாக இருக்கிற காம்புகள் நமக்கு தேவைப்படாது. அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக கையிலே நீங்கள் நல்லா பிச்சுட்டு இந்த தண்ணியில் போட்டுடணும். இந்த வெற்றிலையில் நமக்கு அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இதை தினமும் நம்ம சேர்த்துக்கணும். இதில் நம்ம ஒரே ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்க போகிறோம். இந்த பட்டை என்ன பண்ணுன்னா ரத்தத்தில் இருக்கிற கொழுப்பை கம்மி பண்ணும், கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணிடும். அடுத்தது இதில் நம்ம கிராம்பு சேர்க்க போகிறோம். 5 கிராம்பு எடுத்திருக்கேன். இது என்ன பண்ணுன்னா நம்மளோட லங்ஸில் சளி அதிகமாக சேராமல் பாதுகாக்கும். அதே மாதிரி ப்ரீத்திங் ப்ராப்ளமும் நிறைய பேர்த்துக்கு இருக்கும், அதுவும் இது கம்மி பண்ணிடும். வெறும் கிராம்பை மட்டுமே நம்ம மென்று சாப்பிட்டோம்னாலே நம்மளோட சளி அதிகமாகாமல் பாதுகாக்கும். அடுத்து நம்ம ஒரே ஒரு ஏலக்காய் சேர்க்குறோம். இதை லைட்டாக பிச்சுட்டு உள்ளே இருக்கிற விதை வெளியே வரணும். அதுக்கப்புறமா நம்ம இதை தண்ணியில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா நம்ம இரும்பி ரொம்ப ஒரு டீஹைட்ரேஷன் ஆகிருக்கும், நாக்கில் அந்த வறட்சி தன்மை கம்மியாகிறதுக்கு தான் இது சேர்க்குறோம். இது கூட நம்ம 15 குருமிளகு சேர்த்துக்கலாம். இதில் நம்ம 2 பிஞ்ச் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டளவுக்கு சுக்கு எடுத்துருக்கோம். இது இந்த மாதிரி ஒரு உரலில் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி இடிச்சுக்கலாம். இடிச்சிட்டு நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். அந்த லைட்டாக சூடாகிட்ருக்கிற அந்த தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சியும் எடுத்துக்கலாம். இதையும் நம்ம அதே மாதிரி நல்லா தட்டிட்டு சேர்க்க போகிறோம். இந்த சுக்கு இஞ்சி இது ரெண்டுமே என்ன பண்ணுன்னா நமக்கு நல்ல திக்காக சேர்ந்துருக்கிற அந்த சளி எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி விட்டுரும். ஸோ ஃப்ரீயாக நம்ம உடம்பு விட்டு அது போயிடும். இந்தளவுக்கு நம்ம நல்லா தட்டிட்டு இதையும் நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லைட்டான இனிப்பு இருக்கிறதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம், அதிகமாக சேர்க்கக்கூடாது. லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுடலாம். இப்போ இந்த கஷாயம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சேர்த்த பொருட்களோட அந்த சத்துக்கள் எல்லாமே தண்ணியில் நல்லா இறங்கிருச்சு. ஒரு லைட் க்ரீன் கலரில் மாறிடுச்சு. லைட் க்ரீனும் ஒரு ப்ரௌன் கலரும் கலந்த மாதிரி. இந்த மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துகிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். ரொம்ப சூடாக நீங்கள் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வெதுவெதுப்பான சூட்டில் நீங்கள் குடித்தாலே போதும். இந்த வெற்றிலை கஷாயம் பார்த்திங்கன்னா கொரோனாவுக்கு வரக்கூடிய ஒரு சில சிம்டம்ஸ், அதாவது சளி, இருமல், மூச்சு திணறல், இதை சீக்கிரமாக குணப்படுத்திடும். இது மட்டுமே தான் சொல்யூஷன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதையும் நம்ம அடிஷ்னலாக சேர்த்துக்கணும். ஒரு வாரத்தில் 2 முறையாவது நம்ம இதை ஃபாலோ பண்ணணும். இந்த கஷாயத்தை நம்ம எப்போ குடிக்கலான்னா காலையில் ஏர்லி மார்னிங் ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டாக இதை குடிக்கலாம். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நம்ம குடிக்கலாம். கண்டிப்பாக இந்த கஷாயத்தை நம்ம கண்டினியூஸாக குடிக்கிறதுனால நமக்கு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும். சளி, இருமல் எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்பை விட்டு போகிறது நமக்கு ஃபீல் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த வெற்றிலை கஷாயத்தோட ரெசிபி உங்கள் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க லைக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோஸ் அண்ட் நிறைய ரெசிபீஸ் நீங்கள் பார்க்கணுன்னா ஃபைரோசஸ் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.